சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாத்தையும் போக்கக்கூடிய எளிய வீட்டு வைத்திய முறையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். மழை பனிக்காலங்களில் சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வர்றது ஒரு சாதாரண விஷயம்தான். இருந்தாலும் இதெல்லாம் அடிக்கடி வந்ததுன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த சளி, இருமல், காய்ச்சலை போக்குறதுக்கு நான் துளசியை பயன்படுத்த போகிறேன். இதை மூலிகைகளோட அரசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த சளி, இருமல், காய்ச்சலை விரட்டி அடிக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலையை பறித்து நான் தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா நசுக்கிக்கிறேன். இது நம்ம உடம்புல வெப்பத்தை உண்டாக்கி சளியை வெளியேற்றும், இருமலை கட்டுப்படுத்தும். ஏன்னா இதில் யுஜினால் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது இருமலை கட்டுப்படுத்தக்கூடியது. இதை பாருங்க, நல்லா நசுக்கியாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு காட்டன் துணியில் வச்சு இதை மாதிரி புழிஞ்சிங்கன்னா இதுலேருந்து சாறு வரும். நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாறு கிடைச்சா போதுங்க. இப்போ நமக்கு துளசி சாறு கிடைச்சிருச்சு. அடுத்தது 5 மிளகை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மிளகை நல்லா தட்டி இந்த துளசி சாரோடு சேர்த்துக்கணும். கடைசியாக 1 ஸ்பூன் தேனையும் இதில் சேர்த்துக்குங்க. இதை 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவு வரைக்கும் ஒருத்தர் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகை சேர்க்காம 1 ஸ்பூன் அளவுக்கு துளசியையும் தேனையும் கலந்து கொடுங்க. சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிற சமயத்தில் எப்போ வேணாலும் இதை எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கலாம். ஒரு 3 நாள் தொடர்ந்து எடுத்தாலே போதும். சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். சளி, இருமலை, காய்ச்சலை போக்க இன்னொரு அருமையான வழி என்னென்னா, அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைங்க. அதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகை சேர்த்துக்குங்க. ஜீரகத்தையும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா வாசனை வர அளவுக்கு நாம் வறுத்துக்கணும். லேசாக புகை வர ஆரம்பிக்கிறப்பயே 1 டம்ளர் தண்ணியை இந்த பாத்திரத்தில் விட்டுக்கலாம். இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோலை நீக்கிட்டு சின்னதாக அப்படி நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு பூண்டு பல்ல தோலை உரித்து அதையும் நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 துளசி இலைகளை தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். 5 கற்பூரவள்ளி இலைகள் அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு வெத்தலையை எடுத்து அதோட காம்பை பிச்சுட்டு இலையை சின்னதாக பிச்சு இதில் போட்டுக்குங்க. இது நல்லா 1/2 டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. உங்ககிட்ட இந்த துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை இதில் ஏதாவது 1-2 குறைஞ்சா கூட இருக்கிற இலைகளை போட்டு இதை கொதிக்க வச்சு பயன்படுத்தலாம். இதை நல்லா கொதித்த பிறகு அடுப்பை நிறுத்திடுங்க. ஓரளவுக்கு குடிக்கிற பதத்துக்கு சூடு வந்தோடனே இதை வடிகட்டிக்கணும். இதில் 1 ஸ்பூன் தேனை கலந்து குடிக்க வேண்டியது தான். ஒருத்தர் 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும்தாங்க குடிக்கணும். 3 நாள் தொடர்ந்து குடிக்கணும். இதை குடித்த ஒரு அரை மணி நேரத்துக்கு வேறு எதையும் நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிற சமயத்தில் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 1 டம்ளர் பாலில் 10 காய்ஞ்ச திராட்சைகளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலில் நல்லா வெந்த காய்ஞ்ச திராட்சைகளை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த பாலையும் குடிக்கணும். இதை மாதிரி தொடர்ந்து செய்கிறப்ப உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் எல்லாம் சரியாயிடும். இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.